தமிழ்நாட்டில் இன்று 22 மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் இன்று முதல் 8ஆம் தேதி வரை பலத்த காற்றுடன் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இடி மின்னலுடன் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையமானது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இன்று 22 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நீலகிரி, திருப்பூர், தேனி, நாமக்கல், கோவை, திண்டுக்கல், கரூர், ஈரோடு மற்றும் சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருச்சி, கிருஷ்ணகிரி, வேலூர் ஆகிய 22 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திருவண்ணாமலை, விருதுநகர், நெல்லை, கன்னியாகுமரி, மதுரை, தென்காசி, தூத்துக்குடி உட்பட 22 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் 16 மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. அதன்படி நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி உள்ளிட்ட 16 மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு, தருமபுரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை என 16 மாவட்டங்களில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.